இது பழையரும்பு கடைக்கு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஒரு காலத்துல அவர் எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா? வணக்கம். இந்த ஆம்னி வண்டி 2011 மாடலு. முத எடுத்த வண்டி ரொம்ப ராசியான வண்டி. இது பழையரும்பு கடைக்கு கொடுக்குற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இன்ஸ்டாகிராமில் பார்த்தோம் ஏசியன் மோட்டார்ஸை பற்றி என்னன்ட்டு. முதல்ல நாங்கள் எடுத்த வண்டி, அதனால் கொடுக்குறதுக்கு ஒரு துளியும் மனசு இல்லாமல் இந்த வண்டியை வந்து வேலை பார்த்து புது வண்டி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏசியன் மோட்டார்ஸுக்கு ரொம்ப நன்றி. நான் தாண்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு உன்னோட கேங்கு, நான் தாண்டா லீடு எல்லாம் என் வரலாறு பார்த்தவன் நாம் பல பேரு உன்னோட பேட்டைக்கு நான் தாண்டா நாடு. ரகட விட்டாக்கா ராக்கு நக்குற எல்லாமே சினுக்கா வந்தாக்கா சீக்கு நக்குறமே.